ஹாய் மக்களே, காலேஜ் முடிச்சு நாங்கள் வெளியே வரும்போது சரியான மழைக்காக நாங்கள் ஒதுங்கின கடை தான் சிவி கியூபா. உள்ளே போன உடனே அண்ணன் லெஃப்டில் சுட பிரெட் ஆம்லெட் போட்டு இருந்தாரு. பார்த்தோன்னே சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு. உடனே எர்ரா காசை அப்படின்னு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ஒரு பிரெட் ஆம்லெட் ஆர்டர் போட்டேன். கடாயை பற்ற வச்சு ஆம்லெட்டை போட்டு அதுக்கு மேலே 2 பிரெட்டை வச்சு அவங்க ஹேண்ட்மேடில் ரெடி பண்ண புதினா சட்னியும் மைனீஸும் உள்ளே வச்சு மடித்து அப்படி ஒரு பெருட்டு இப்படி ஒரு பெருட்டு அப்படியே பொன் முருகலாக எடுத்துகிட்டு வந்து நம்ம கையில் கொடுத்தாங்க. நானும் அதை பார்த்த குஷியில் அடடடடா அப்படின்னு சொல்லி நானும் ரொம்ப குஷியில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே கொஞ்சம் மேலே மைனீஸ் வச்சு ஓவராலாக பிரெட் ஆம்லெட் சூப்பராக இருந்துச்சு. அந்த மைனீஸ் டேஸ்ட்டும் இன்னும் நாக்கில் இருக்குது. அப்படியே மழை பெய்கிற டைமில் உங்களுக்கு பிரெட் ஆம்லெட் சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் தான் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹாய் மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.